வெல்கம் பேக். நான் தான் உங்கள் தஃபி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஃப்ரீ ஃபயரில் ரிச்சஸ்ட் பிளேயரோட ஐடி தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் பண்ணாதவங்கள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வாங்க போய் பார்க்கலாம். ஓகே, இதுதான் அவனோட ஐடி பாருங்கள். இதுதான் அவனோட ஐடி, வேணால் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 2 hours எகோ தான் ஆடி போயிட்டுருக்கான். பாருங்கள், அவன் ஐடி முன்னாடியே பாருங்கள் 156 பேட்சஸ் எடுத்துருக்கான். யாருன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சவன் தான். யாருன்னு கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். பேர் கூட ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்கள். எல்லாருக்கும் ஃபேவரட்டான பிளேயர் யாருன்னா நம்ம பான் டு கில், அதாவது B2K பான் டு கில் தான். இது ஒரிஜினல் பான் டு கில் தான், டூப்ளிகேட்டாலாம் இல்லை, ஒரிஜினல் தான். பாருங்கள், எல்லா எலைட் பஸ்ஸும் போட்டிருக்கான். லைக்ஸ் பாருங்கள், கொஞ்சம் லைக்ஸ் எல்லாம் மரணமாக இருக்குது. ஓகே, பான் டு கில்லு ப்ரொஃபைலை பார்த்தா அவ்வளோதான். நம்ம பாருங்கள், எல்லாமே நிறைய கில்ஸ் அடிச்சிருக்கிறான். ரேங்க்லேயும் நிறையா தான் அடிச்சிருக்கிறான். பாருங்கள் இவனோட சேனல் கூட இருக்குது, நம்ம பான் டு கில் ப்ரோட சேனலு. வீடியோலாம் போட்டால் லைக்ஸு வியூஸ் எல்லாம் எல்லாம் அப்படியேப்பட்ட ஆள் பான் டு கில்லு. ஓகே, சீசன் விட்ட உடனே வாங்கிட்டுருக்காங்க. கில்ட் லீடர் யாருன்னா வேற ஒருத்தங்க, பழைய பிளேயர் தான் இவங்க. பாருங்கள், பேனர் பாருங்கள், பேனர் அவத்தார் இதெல்லாம் யார்கிட்டையும் இல்லை. பாருங்கள் எப்பேற்பட்ட இது. இங்கே பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், இதுதான் என் ஐடி. இங்கே பாருங்கள், நான் அழுத்துற இடத்துல அப்படியே அழுத்திக்கோங்க. இருங்க பாருங்கள், இங்கே காப்பி, அதை அழுத்திக்கிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு உங்கள் ஐடியும் உங்கள் பேரும் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீக்லி மெம்பர்ஷிப் கிடைக்கும். அதில் பெஸ்ட்டு கமெண்டாக இருக்கிறது தான் நாங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு வீக்லி மெம்பர்ஷிப் தருவோம். ஓகே கைஸ், இங்கே பாருங்கள், காப்பி பண்ணிக்கோங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் அப்படியே பின் பண்ணி விட்ருங்க, காப்பி பண்ணிவிட்டு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை கைஸ்.